பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். மாலை மசங்கிடுச்சு, மஞ்ச வெயில் தாந்துடுச்சு, வேலைக்கு போன சனம் வீடு வந்து சேர்ந்துடுச்சு. காலையில போயிருந்த கால்நடைகள் அத்தனையும் பக்குவமா மேஞ்சு புட்டு பட்டிக்குள்ள அடைஞ்சிடுச்சு. கொண்ட வச்ச சேவல்களும் கோழிகளும் குருமானும் பஞ்சார கூடைக்குள்ள பாதுகாப்பா படுத்துடுச்சு. காட்டு கருவைக்குள்ள கருச்சான் உறங்கிடுச்சு. கடைசி பேருந்தும் கரட்டு மேட்ட கடந்துடுச்சு. முனியாண்டி டீக்கடையில் முட்டை பல்பு அமர்ந்துடுச்சு. தேர்தல் நேரம் போட்டு வச்ச தெருவிளக்கம் இறந்துடுச்சு. சின்ன அத்தா வீட்டுக்குள்ள சிம்னி விளக்கு அணைஞ்சிடுச்சு. சில்வண்டு சத்தங்கூட சின்னதாக தொடங்கிடுச்சு. கரட்டு வழி இறங்கி வந்து களவெடுக்கும் ஓனாயும், கார விட்டு திண்ணையில காவலுக்கு நின்ன நாயும், ஊருக்கு வடக்கால ஒரு கழிச்சு படுத்தது போல் கரும்பா இனிச்சிருக்கும் கம்மாயும் ஒடுங்கிடுச்சு. ஊரு உறங்குதடி, ஓசையெல்லாம் அடங்குதடி, ஒன்னெனப்பு மனசுக்குள்ள ஒலத்தண்ணியா கொதிக்குதடி. சித்தெரும்பா மாறி வந்து செத்த நேரம் கடிச்சுக்கடி, மூட்டை பூச்சியாக வந்து என் மேனி ரத்தம் குடிச்சுக்கடி. அழகி பத்தி கேட்பதுக்கு அருகிலிங்க ஆறுமில்ல, உறங்காம நீ இருந்து உச்சி நிலா கேட்டு விடு. பேரழகி முகமாட்டம் பெருமை கொள்ள வேணுமுன்னா ஆகாயம் விட்டிறங்கி என் அருக வந்து நின்னு விடு. பேரழகி முகமாட்டம் பெருமை கொள்ள வேணுமுன்னா ஆகாயம் விட்டிறங்கி என் அருக வந்து நின்னு விடு. திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் 112. நலம் புனைந்துரைத்தல். குறள் எண் 1119. மலரன்ன கண்ணால் முகமொத்தியாயின் பலர்காண தோன்றல் மதி. பொருள்: நிலவே, இந்த பூவிழியால் முகத்தைப் போல நீயும் பெருமை கொள்ள வேண்டுமானால் நீ எல்லோருக்குமாக இல்லாமல் எனக்காக மட்டுமே தோன்று.